गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री श्री गुरुवे नमः। ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. ஹோட்டலில் வேலை பார்த்து படித்தவங்களையும் நாம் பார்த்துருக்கோம். ஐயா அப்துல் கலாம் மாதிரி பேப்பர் போட்டு படித்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னமும் அப்படி சில மாணவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. கைத்தொழில்களை ஏதாவது ஒன்று பழகிக்கங்க. ரைட்டாக நீங்கள் படித்த வேலை கிடைக்கும் தொட்டிக்கு நம்ம வேலை பார்க்கணும். அதுக்கு நம்ம படிக்கும் போதே வேலை பாருங்க. ரைட்டாக வாய்ப்பு கிடைக்கும் போது எந்தெந்த தொழில்கள் இருக்கோ தொழில் பழகிறதுல எந்த வித அவமானமும் இல்லை, அசிங்கமும் இல்லை. ரைட்டா, கைத்தொழிலுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. என்னை கேட்டால் நீங்கள் படித்து என்ன வேலைக்கு வேண்டாலும் போங்க, கை கட்டி ஒரு ஆளுக்கு முன்னாடி நீங்கள் நின்றுதே ஆகணும். இப்போ நேர்மையாக இருந்தால் வாட்டி வதைக்கிறாங்களே, ஆண்டவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஏன்டா கலியுகத்தில் நம்ம நேர்மையாக இருக்கும்போது சில கஷ்ட நஷ்டங்களை தாங்கித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஐயா எங்களால் தர்மமாகவே இருக்க முடியல, நேர்மையாகவே இருக்க முடியல. இந்த அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் எங்களை சித்திரவதை பண்ணுறாங்க, மேல் அதிகாரிகள் ஒரு பக்கம் சித்திரவதை பண்ணுறாங்க, ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும்னு இந்த நேர்மையாக உள்ள அதிகாரிகள் எத்தனை பேரோ புலம்புறாங்க. தப்பான ரூட்டில் போகிறாங்க, தப்பு பண்ண சொல்கிறாங்க. அதுக்காண்டி வேலையை விட்டுட்டே வந்துட்டேன் அப்படிங்கும்போது அவங்க காலையெல்லாம் நான் கும்பிட்டு விழுகலாமான்லாம் தோணும். கடன் சுமையாக வந்து நிற்கும். நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க பெத்த கடமைக்கு செய்யுங்க அப்படிங்கிறாங்க. பெத்த கடமைக்கு செய்யலாம், அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவை கடந்து நம்ம பண்ணோம்னாலும் அது கடன் தான். பெத்த கடமைக்கு சில கடமைகள் இருக்குது. அது அந்த விவரம் தெரியும் தொட்டிக்கும் இந்த அதனுடைய இது பொருந்தும். முடியாத ஒருவனுக்கு தொலை கொடு நண்பனே, அன்பான பார்வை கூட நோய் வீரட்டும் நண்பனே. ஒரு சில மாணவர்களை நான் பார்த்துருக்குறேன். காலேஜ் வேலை பார்த்துக்கிட்டே பேரண்ட்ஸ்கிட்ட காசு வாங்காமல் வேலை பார்த்தே படித்து பாஸ் ஆனவங்க எவ்வளோ பேரும் இருக்காங்க. அவங்கள பாருங்கள், பக்காவாக படிப்பாங்க. வேலை பார்த்துக்கிட்டு படிக்கிற பசங்களை பாருங்களேன், அவங்க அருமையாக படிப்பாங்க, நிச்சயம் ஒரு பொசிஷனுக்கு போயிடுவாங்க. இந்த செல்லம் கொடுத்து காசு கொடுத்து ஆடம்பரமாக இருந்து படிக்கிறவங்க அரிதாத்தான் போவாங்களோலியே, அனைவரும் போக வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க நம்ம வேலைக்கு போயாகணும், ஏதாவது சாதிச்சாகணும். ஏன்னா அவன் தப்பான வழியில் போகலை. ஹோட்டலில் வேலை பார்த்து படித்தவங்களையும் நாம் பார்த்துருக்கோம். ஐயா அப்துல் கலாம் மாதிரி பேப்பர் போட்டு படித்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னமும் அப்படி சில மாணவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த கேட்டகரியில் வர்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்த இப்படி ஆடம்பர செலவுகளில் உள்ள மாணவர்கள் ஜாஸ்தி. அந்த பணக்கார பசங்க தான் அப்படி பண்ணுறாங்கன்னா, அந்த வறுமையில் ஏழ்மையில் உள்ளவங்க, அந்த வறுமையில் ஏழ்மையில் உள்ள பசங்களும் அதே மாதிரி பண்ணணுங்கிறதுக்காண்டி இங்கே பேரண்ட்ஸுகளை டார்ச்சர் பண்ணி வட்டிக்கு வாங்கி கடனாக்கி அப்படியும் நிறையா பேர் புலம்புறாங்க. சரியா, அதை பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு படிக்கிற குழந்தைகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தொழிலை பழகிக்கங்க. டயத்தை வீணடிக்காதீங்க. செல்லுகளை அத்தியாவசியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாத நேரத்துகளை கைத்தொழில்களை ஏதாவது ஒன்று பழகிக்கங்க. ரைட்டாக, நீங்கள் படித்த வேலை கிடைக்கும் தொட்டிக்கு நம்ம வேலை பார்க்கணும். அதுக்கு நம்ம படிக்கும் போதே வேலை பாருங்க. அப்பா அம்மா சொல்லலை, அப்பா அம்மா செல்லம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க. சப்போஸ் அப்பா அம்மா 100 வருஷத்துக்கு கூட இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. சப்போஸ் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நம்மளுக்கு ஆபத்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க கையிலேயே வாங்கி வாங்கி செலவழிச்சு அவங்க திடீர்னு இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போது சில பேருக்கு குடும்ப சுமையும் சுமக்க வேண்டிய காலகட்டம்லாம் வந்துடும். அது ஒன்று. அதுக்கு பிறகு நம்ம படித்து முடித்த பிறகும் சரி, படிக்கும் போதும் சரி, அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம இருக்கலாம். ரைட்டாக, நம்ம கைத்தொழிலை பழகும் போதே விவரம் தெரிஞ்ச நாள் முதலே பல தொழில்களை கற்றுக்கிறது நல்லது. ஒரு தொழிலை கற்றுக்கிட்டா கூட சில நேரம் பிரச்சனைகள் வரும். ரைட்டாக, வாய்ப்பு கிடைக்கும் போது எந்தெந்த தொழில்கள் இருக்கோ தொழில் பழகிறதுல எந்த வித அவமானமும் இல்லை, அசிங்கமும் இல்லை. ரைட்டாக, கைத்தொழிலுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. என்னை கேட்டால் நீங்கள் படித்து என்ன வேலைக்கு வேண்டாலும் போங்க, கை கட்டி ஒரு ஆளுக்கு முன்னாடி நீங்கள் நின்றுதே ஆகணும். ரைட்டாக, கை கட்டி நீங்கள் இப்போ நம்ம ஐஏஎஸை பார்க்குறோம், ஐபிஎஸ்ஐலாம் பார்க்கத்தான் செய்கிறோம். அவங்க என்ன செய்கிறாங்க, மேலே சொல்லப்போனால் என்னென்னா மறைக்காமல் சொல்லணும்னா, இவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருப்பாங்க, என்னென்னமோ படிச்சிருப்பாங்க. ஒரு படிக்காத அரசியல்வாதி முன்னாடி கை கட்டி குனிஞ்சு குறுகி போய் தான் நிற்கிறாங்க. சரியா, அதுலேயும் நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, நாங்கள் நேர்மையாக நடக்க முடியலை, தர்மம் நேர்மை நியாயம்னு இருக்கத்தே செய்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் நம்மள மாதிரி ஆளுகள்கிட்ட கண்டு புலம்புறாங்க.
ஐயா எங்களால் தர்மமாகவே இருக்க முடியல, நேர்மையாகவே இருக்க முடியல, இந்த அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் எங்களை சித்திரவதை பண்ணுறாங்க, மேல் அதிகாரிகள் ஒரு பக்கம் சித்திரவதை பண்ணுறாங்க, ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும்ட்டு இந்த நேர்மையாக உள்ள அதிகாரிகள் எத்தனை பேரோ புலம்புறாங்க. அப்போ நம்ம ஆண்டவன்கிட்ட தான் முறையிடணும். சரியா? அப்போ அதனால நம்ம சொந்தமாக கைத்தொழில் பண்ணி சொந்தமாக தொழில் பண்ணுறது எவ்வளவோ ஒரு சுதந்திரம். சரியா? நான் படிக்க வேணாம்னு சொல்லலை, கண்டிப்பாக படிப்பு கல்விங்கிறது அவசியம் தேவை. ரைட்டா? காலேஜ் படிக்க வேணாம்னு சொல்லலை, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்களா நல்லபடியாக போங்க, நல்ல ஒழுக்கமாக இருங்க, நேர்மையாக இருங்க, தர்மமாக இருங்க, யாருக்கும் பயப்படாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னோம்னா நேர்மையாக இருக்கணும். ரைட்டா? அப்போ நேர்மையாக இருந்தால் வாட்டி வதைக்கிறாங்களே ஆண்டவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஏன்டா கலியுகத்தில் நம்ம நேர்மையாக இருக்கும்போது சில கஷ்ட நஷ்டங்களை தாங்கித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரியா? இப்போ அதுலேயும் ஒரு சில நபர்கள்லாம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தவங்கலாம் எத்தனை பேரை நான் பார்த்துருக்குறேன். தப்பான ரூட்டில் போகிறாங்க, தப்பு பண்ண சொல்கிறாங்க, அதுக்காண்டி வேலையை விட்டுட்டே வந்துட்டேன் அப்படிங்கும்போது அவங்க காலையெல்லாம் நான் கும்பிட்டு விழுகலாமான்லாம் தோணும். ரைட்டா? ஏன்னா தப்பான ரூட்டில் என்னை வழி நடத்துகிறாங்க, தவறு பண்ண சொல்கிறாங்க, அப்படி தவறு பண்ணி அந்த வேலையில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எனக்குன்னு சில மனச்சாட்சிகள் இருக்குது, அதனால் இந்த வேலை இல்லாட்டி என்ன, ஏன் தொழில் இருக்குது நான் பொழைச்சிக்கிறவன் வர்றாங்க. அவங்க எவ்வளோ திறமைசாலி, எவ்வளோ ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம நேர்மையான வழியில் நடக்கணும். தப்பு யார் செஞ்சாலும் சரி தண்டனைகள் நிச்சயம். நீங்கள் வளரும் குழந்தைங்க. ரைட்டா? நீங்கள் அந்த வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு குழந்தைங்க. நீங்கள் அறியாமல் தவறு பண்ணியிருந்தாலும் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனிமேல் நடக்க போகிறது நல்லவைகளாக இருக்கட்டும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, பல பேர் நம்மள்கிட்ட கஷ்டம் நஷ்டம்னு சொல்லும் போது அவங்க என்னைக்குலேருந்து தவறு பண்ணாங்கங்கிறது அப்படியே புள்ளி விவரமாக நம்மளுக்கு தெரியுது. அதனால குழந்தைங்க மேலே இப்போ நாளுக்கு நாள் நான் பார்க்குறேன்னா, வீடியோவில் பார்க்குறேன், அந்த நெட் இதுகளில் வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குற நிகழ்ச்சி எனக்கு பாவமாக இருக்குது. அந்த குழந்தைகள் இப்படி தப்பான ரூட்டில் போய் பாவத்தை ஃபுல்லாக சேர்க்குறாங்களே, பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாங்களே, நாம் இதை பற்றி பேசக்கூடாதுன்றதே நினச்சி இதனால் ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குது. நாளுக்கு நாள் பார்த்தோம்னா அந்த பாவ காரியங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ரைட்டாக? அந்த பாவ காரியங்கள் அதிகரித்து பின்னாடி அந்த பாவ மூட்டைகள் இப்போ பாவ மூட்டைகள் சேர்ந்துடும், நீங்கள் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு போயிடும். அப்போ நம்ம ஒரு விழிப்புணர்வு மாதிரி வளரும் குழந்தைங்க தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க. 100க்கு 90 பேர் தெரியாமையே, பின்விளைவுகள் தெரியாமல் அந்த வயசு கோளாறு, அந்த ஃப்ரெண்டு சர்க்கிள் இப்படி உள்ளவங்களால அதை சிந்திக்கக்கூடிய நேரமின்மையினாலையும் இப்போ அது ஜாலியாக இருக்கிறதுனாலையும் தவறு மேலே தவறு பண்ணி பாவங்கள் அதிகமாக செய்கிறாங்க. ரைட்டா? அதனால நீங்கள் வளரும் குழந்தைங்க, வாழ போகிற குழந்தைங்க நேர்மையான முறையிலையும் தர்மமான முறையிலையும் நடந்து நிம்மதியாக வாழ்ந்து நம்ம நினச்ச இலக்கை அடைஞ்சு இந்த கலியுகத்திலையும் ஓரளவுண்டாலும் இறைவன் கருணையோட இறைவன் ஆற்றலோட நம்ம பாதையை நல்வழியில் செலுத்தணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு விரும்புனீங்கன்னா உங்கள் மனக்குறைகளை கமெண்ட் செக்ஷன் இதுகளில் சொல்லுங்கள். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் அதுக்குண்டான பதில்களை விளக்கத்தையும் சொல்ல ரெடியாக இருக்கிறோம். நம்ம முக்கியமாக குழந்தைகள் நல்லா இருக்கணும். ஏன்னா பெரியவங்க இப்போ ஆன்மீக அந்த குருகுல கல்வி இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அதிகமான பேர் நம்ம கஷ்டம்ட்டு தான் புலம்புறாங்க. ரைட்டா? எவ்வளோ பெரிய வசதியாக இருக்கட்டுமே, பணம் காசு இருந்து என்ன செய்ய, நிம்மதி இல்லைங்கிறாங்க. ரைட்டா? நம்ம அன்னன்னைக்கு உழைச்சாலும் நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக இருக்கணும், யாருக்கும் பயப்படாமல் நிம்மதியாக இருக்கணும். அப்படின்னோம்னா அதுக்கு தர்மம் ஒன்று தான் காரணம். ரைட்டா? நம்ம தவறு பண்ணாமல் நேர்மையான வழியில் இருக்கும்போது யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? அதனால நம்ம பயப்படாமையும் நேர்மையான முறையிலே நம்ம தைரியமாக தில்லாக இருக்கணும். அப்படின்னோம்னா அதுக்கு தர்மம் ஒன்று தான் வழியாக இருக்குது. உங்கள் மனக்குறைகளை விருப்பம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இதுகளில் சொல்லுங்கள், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பதில் சொல்கிறோம். பக்கத்து ஊர்களாக இருந்தால் நேரம் கூட குழந்தைகளுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். எப்போ வேண்டாலும் மன விட்டு பேச நம்ம உங்கள் மனக்குறைகளை சொல்லலாம். வாழ்க்கை தொடங்கும் போது எப்படி தொடங்கலாம், என்ன மாதிரி தொடங்கலாங்கிற சில விஷயங்களையும் நம்ம கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு